ஹாய் நண்பர்களே, லெட் மீ வெல்கம் யூ டு மை யூடியூப் சேனல். இது உங்க லெட்ஸ் டாக் யூ சே ஐ ஸ்பீக். இன்னைக்கு நம்ம கண்டென்ட்கான கமெண்ட் பண்ணவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எம்ஜி. தேங்க்ஸ் ஃபார் த கமெண்ட்டுங்க. கமெண்ட் என்னன்னா சிபிஇ, அதாவது கோயம்புத்தூர். அப்புறம் ஒரு விஷயங்க, எல்லாருக்குமே ரொம்ப சாரி. கொஞ்ச நாள் எனக்கு உடம்பு முடியல, அப்புறம் கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால என்னால் வீடியோ கண்டினியூஸாக போட முடியல. இனிமேல் வீடியோ கண்டினியூஸாக போடுறதுக்கான என்னோட முயற்சியை கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். தேங்க்ஸுங்க. சரி வாங்க இன்னைக்கான கண்டென்ட்குள்ளே போகலாம். நம்ம தமிழகத்தோட தலைநகரமா சென்னை இருந்தாலும் நம்ம தமிழகத்தோட தொழில்நகரமா இருக்கிறது என்னவோ கோயம்புத்தூர் தாங்க. அதனாலேயே தமிழகத்துல இருக்க கோயம்புத்தூருக்கு மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியான்ட்டு இன்னொரு பேரு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கோயம்புத்தூரோட தயாரிப்பு எந்த அளவு சிறந்ததுன்னா, நம்ம கோயம்புத்தூரோட தயாரிப்புகளான வெட் கிரைண்டர்ஸும் கோவை கோரா காட்டனும் உலகத்தரம் வாய்ந்த புவிசார் குறியீடு பெற்றிருக்குன்னா பாத்துக்கோங்களேன், அது எவ்வளவு சிறந்ததா இருக்கும்ட்டு. இதோட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, மெட்டல் இண்டஸ்ட்ரின்ட்டு கோயம்புத்தூரோட இண்டஸ்ட்ரியல் எம்பையர் பத்தி சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளவு பெருசு. தொழில்துறையில என்னதான் இந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் இயற்கை அழகுலையும் கோயம்புத்தூர் சிறந்ததாக தாங்க இருக்கு. நொய்யராற்றின் கரையிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைகளால் சூழப்பட்டதுனாலே என்னவோ இன்னுமே கோயம்புத்தூர்ல பெருமளவான பசுமை பாதுகாக்கப்பட்டதுங்க. அதோட சேர்த்து நம் கோவில ஓடக்கூடிய இன்னொரு ஆறான சிறுவாணி ஆற்று தண்ணி தான் இந்த உலகத்திலேயே செகண்ட் ஸ்வீட்டஸ்ட் வாட்டர்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனா அதாங்க உண்மை. கோயம்புத்தூரோட பசுமையில இவ்வளவு பெரிய பங்கு வகிக்கிறது இன்னொரு ஊர்னா பொள்ளாச்சி தாங்க. எல்லாருமே இந்த ஸ்டேட்டஸ் வீடியோவை கண்டிப்பா போட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. அதாங்க இந்த கண்ணு கெட்டுற தூரம் வரை தென்னை மரம், அங்கங்க விண்டு மில்லு, ஒரே ரோடு, அது ஸ்லோவா போற வண்டி, பின்னாடி சார்லி பீச்ன்ற ஸ்டேட்டஸை கண்டிப்பா டிராவலிங் ஸ்டேட்டஸா போட்டிருப்பீங்க, இல்லைன்னா பார்த்திருப்பீங்க. அது வேற எந்த இடமும் இல்லைங்க, நம்ம பொள்ளாச்சி தானுங்க. இதோட இல்லாம கொஞ்சம் வெயில் அடிச்சா கூட போதும், பைக் எடுத்துட்டு பெட்ரோல் போட்டு ஒரு முறுக்குனா போதும், ஊட்டி ஏறி இறங்கிடுவாங்க நம்ம கோவை டிராவலர்ஸ். ஊட்டி மட்டும் தானா, வேற எந்த இடமும் இல்லையா அப்படின்னு கேட்டா, குளியல் போட கோவை குற்றாலம், நியூ இயர்னா கொடிசியா, அம்யூஸ்மெண்ட் பார்க்னா பிளாக் தண்டர்னு வேரியஸ் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸோட வெடப் காட்டுவாங்க நம்ம கோயம்புத்தூர் பசங்க. கோலிவுட்லயுமே கோயம்புத்தூரோட பங்கு மிகப்பெரிய பங்கா தாங்க இருந்திருக்கு. ஒரு காலத்துல நம்ம தமிழ் சினிமாக்கு டைரக்டர், ஆக்டர், கமெடியன்னு ஹோல்சேல் ஆள் அனுப்பிட்டு இருந்த ஊர் தாங்க நம்ம கொங்கு நாடு. அட உண்மைதாங்க, நம்ம மணிவண்ணன் சார், சத்யராஜ் சார், கவுண்டமணி அண்ணன் எல்லாருமே கோயம்புத்தூர் ரீஜன் தான். என்னதான் இது எல்லாம் இருந்தாலும் இதை விட சிறந்ததா கோயம்புத்தூர்னு எனக்கு தோன்றது அந்த ஊர் மக்கள் தாங்க. அதாங்க பேச்சிலே பாசத்தோட மரியாதையும் சேர்த்து அள்ளி அள்ளி குறையாம அளவில்லாம கொடுப்பாங்க அந்த அன்பான அழகான மக்கள். எல்லாம் சரி, ஃபைனலா என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்னா எனக்கு ஞாபகம் வருது அன்பான மக்கள், அழகான ஊரு, அளவில்லாத அழகு. இதை விட வேற என்னங்க வேணும்? இன்னைக்கு இந்த வீடியோவை இங்க முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோக்கான கண்டென்ட்டோட உங்களோட வந்து பேசுறேன். அது வரைக்கும் இது உங்க லெட்ஸ் டாக் யூ சே ஐ ஸ்பீக். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.